வணக்கம், ரோக்நாதன் பேசுகிறேன். இந்த பதிவில் நம்ம ஸ்ப்ளிட் ஏசியில் பம்ப் டவுன் எப்படி பண்ணுறது அப்படின்றத பற்றி தான். பம்ப் டவுன்னா என்ன, பம்ப் டவுன் செய்யும்பொழுது என்னென்னலாம் கவனிக்கணும், ஸோ அதோட ஸ்டெப்ஸு ப்ளஸ் எந்தெந்த யூனிட்லலாம் பம்ப் டவுன் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு பதிவு தான். முடிஞ்ச வரைக்கும் பதிவை கட் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல பம்ப் டவுன்னா என்ன அப்படின்றத பார்ப்போம். பம்ப் டவுன் அப்படின்றது நம்ம R&AC சிஸ்டத்துக்குள்ளே இருக்கிற ரெஃப்ரிஜரண்ட்டை, அதாவது லோ சைடில் இருக்கிற ரெஃப்ரிஜரண்ட்டை ஹை சைடில் லிக்விடாக கண்டென்சரில் ஸ்டோர் பண்ணுறது தான் பம்ப் டவுன். பார்த்தோம் அப்படின்னாக்கா புது ஏசியில் எல்லாமே இதே பம்ப் டவுன் ப்ராசஸில் தான் அவுட்டோரில் கேஸு இருக்கும். எதுக்கு நம்ம பம்ப் டவுன் பண்ணுறோம்? பம்ப் டவுன் பண்ணுறது அப்படின்னா ஃபஸ்ட்டு ஏசியை சர்வீஸ் பண்ணுறதுக்காக, அந்த ஏசியை ஃபுல் சர்வீஸ் பண்ணுறதுக்காக பம்ப் டவுன் பண்ணி வெளியில் எடுத்து வச்சு கம்ஃபர்டபுளாக நம்ம சர்வீஸ் பண்ணுறதுக்காக பம்ப் டவுன் பண்ணுறோம். ஸோ அடுத்தது, எல்லாருக்கும் சொந்த வீடு இருக்கும் அப்படின்றது சாத்தியம் இல்லை. ஸோ இப்போ வாடகை வீட்டில் இருப்பாங்க. ஸோ இப்போ ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு அவங்க வீடை ஷிஃப்ட் பண்ணும்போது ஏசியும் ஷிஃப்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரியான கண்டிஷனில் அதே கேஸை திரும்ப ரீயூஸ் பண்ணுறதுக்காக நம்ம பம்ப் டவுன் பண்ணுறோம். இப்போது பம்ப் டவுன் ஸ்டெப்ஸை பார்ப்போம். இந்த பம்ப் டவுன் பண்ணும்போது என்னென்னலாம் செய்யணும், செய்யக்கூடாது அப்படின்றத பற்றியும் பார்ப்போம். பம்ப் டவுன் அப்படின்றது நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி அவுட்டோரில் கண்டென்சரில் நம்ம லிக்விடாக ஸ்டோர் பண்ணுறது தான் பம்ப் டவுன். ஸோ அப்போ நம்ம பம்ப் டவுனை அவுட்டோரில் தான் அதிகமாக நம்ம ஒர்க் பண்ண வேண்டி இருக்கும். சரி, ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்த்தோம் அப்படின்னாக்கா, பம்ப் டவுன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு என்ன அப்படின்னாக்கா, பம்ப் டவுன் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட எல்லா டூல்ஸும் இருக்கா அப்படின்றத ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிறது மிகவும் அவசியமானது. ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்த்தோம் அப்படின்னாக்கா, பம்ப் டவுன் பண்ணுறதுக்கு அவுட்டோரில் சர்வீஸ் வால்வில் தான் நம்ம பம்ப் டவுன் பண்ண போகிறோம். ஸோ இந்த சர்வீஸ் வால்வு ஒரு சில யூனிட்டில் பிளாஸ்டிக் கவர் போட்டு க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த கவரை ரிமூவ் பண்ணோம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்கா, அவுட்டோரில் இருக்கிற 2 சர்வீஸ் வால்வில் இருக்கிற கேப்பை ரிமூவ் பண்ணோம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்கா, இந்த சக்ஷன் லைனில், அதாவது அந்த பெரிய கேஸ் லைனில் கேஜ் கனெக்ட் பண்ணுறது, அதாவது மேனிஃபோல்டு வச்சு கேஜை கனெக்ட் பண்ணோம். அடுத்த பாயிண்ட் பார்த்தோம் அப்படின்னாக்கா, இந்த கேஜில் ரீடிங் நமக்கு இன்க்ரீஸ் ஆகும். இப்போ இருக்கிற ரெஃப்ரிஜரண்ட்டுக்கு தகுந்த மாதிரி அந்த ஏர் கண்டிஷ்னரில் என்ன ரெஃப்ரிஜரண்ட் சார்ஜ் பண்ணியிருக்கிறாங்களோ, ஸோ அதுக்கான ஸ்டாண்டிங் ப்ரெஷர் அங்கே காமிக்கும். அடுத்த பாயிண்ட் பார்த்தோம் அப்படின்னாக்கா, யூனிட்டை ஆன் பண்ணிவிட்டு கூலிங் மோடு வைக்கும்பொழுது யூனிட்டு ஆன் ஆகும். யூனிட் ஆன் ஆன உடனே நம்ம கேஜில் நோட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னாக்கா, அதோட சக்ஷன் ப்ரெஷர் குறைய ஆரம்பிக்கும். ஸோ அதாவது நம்ம முன்ன சொன்ன மாதிரி அந்த ஏர் கண்டிஷ்னரில் என்ன ரெஃப்ரிஜரண்ட் சார்ஜ் பண்ணியிருக்கிறாங்களோ, ஸோ அதுக்கான சக்ஷன் ப்ரெஷர் கான்ஸ்டண்ட்டாக நிற்கும். ஸோ இப்போ இந்த சமயத்தில் நம்ம அலன் கீ பயன்படுத்தி லிக்விட் லைன், அதாவது இந்த குவார்ட்டர் லைன் சின்ன லைனை சர்வீஸ் வால்வை க்ளோஸ் பண்ணுவோம். க்ளோஸ் பண்ண உடனே அடுத்தது நம்ம சக்ஷன் ப்ரெஷரை பார்க்கும்போது, சக்ஷன் சர்வீஸ் வால்வில் கனெக்ட் பண்ணிக்கிற கேஜை பார்க்கும்போது ப்ரெஷரு ட்ராப் ஆக ஆரம்பிக்கும். இப்போ தான் நம்ம கவனமாக இருக்கணும். இந்த ப்ரெஷர் ட்ராப் ஆகும்பொழுது 0க்கு கீழே வராமல் பார்த்துக்கிறது மிகவும் முக்கியமானது. இப்போது 5 to 0 PSI ரேஞ்சில் இருக்கும்பொழுது யூனிட்டை ஆஃப் பண்ணிவிட்டு சக்ஷன் சர்வீஸ் வால்வில் க்ளோஸ் பண்ணுறது மிகவும் நல்லது. இது ஏன் அப்படின்னு சொல்கிறேன். சக்ஷன் ப்ரெஷர் 0க்கு கீழே வந்ததுக்கப்புறம் நம்ம பம்ப் டவுனை முடிச்சுட்டு சர்வீஸ் வால்வை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃப்ளார் நெட்டை ஓப்பன் பண்ணும்பொழுது அந்த இன்டோரில் ரூம் ப்ரெஷரை விட மைனஸில் இருக்கும். அதாவது ரூம் ப்ரெஷரை விட இங்கே கம்மியாக இருக்கும். அப்படி கம்மியாக இருக்கும்பொழுது நம்ம ஃப்ளார் நெட்டை ஓப்பன் பண்ண உடனே அட்மாஸ்பியர் ஏர் உள்ளே என்ட்ராகிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது. சரி, இந்த அட்மாஸ்பியர் ஏர் சிஸ்டத்துக்குள்ளே போச்சு அப்படின்னா, ஸோ இப்போ இது நான் கண்டென்சபிள் கேஸு. ஸோ இப்போ இந்த நான் கண்டென்சபிள் கேஸு நம்ம ரெஃப்ரிஜரேஷன் சிஸ்டத்துக்கு எனிமி. ஸோ அதனால் இந்த மாய்ச்சர் ஏர் சிஸ்டத்துக்குள்ளே போகக்கூடாது. ஸோ அதனால தான் 5 PSIலேருந்து 0 PSIக்குள்ளே
நம்ம ஏசி ஆஃப் பண்ணிவிட்டு 2 சர்வீஸ் வால்வையும் க்ளோஸ் பண்ணுறது மிகவும் நல்லது. ஸோ இப்போது அட்மாஸ்பியர் ஏர் உள்ளே போச்சு அப்படின்னாக்கா அந்த சிஸ்டத்துக்கு நாமளே ஒரு ப்ராப்ளம் க்ரியேட் பண்ண மாதிரி ஆயிரும். மாய்ச்சர் உள்ளே போகக்கூடாதுன்றதுக்காக தான் நம்ம ஃப்ளஷ் பண்ணுறோம், எவாக்குவேஷன் பண்ணுறோம். ஸோ இப்போ இந்த ப்ராசஸ் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ அப்போ பம்ப் டவுன் பண்ணும்பொழுது நம்ம மாய்ச்சரை உள்ளே அலோவ் பண்ணக்கூடாது. சரி, இப்போது 0க்கு கீழே பேக்கம் லெவல் வரைக்கும் போயிடுச்சு, யூனிட்டை ஆஃப் பண்ண லேட் ஆயிடுச்சு அப்படின்ற பட்சத்தில் நம்ம பதட்டம் அடையாமல் நம்ம லிக்விட் லைன் சர்வீஸ் வால்வை லேசாக கிராக் பண்ணும்பொழுது ஸோ லிக்விட் அதாவது கண்டென்சரில் இருக்கிற ரெஃப்ரிஜரண்ட்டு எவாப்ரேட்டரில் வந்து நிறையும் எவாப்ரேட்டரில் வரும். ஸோ இப்போ நம்ம லைட்டாக கிராக் பண்ணும்பொழுது ஒரு 5 PSI வர மாதிரி வச்சுட்டு திரும்ப லாக் பண்ணி யூனிட்டை கழட்டுறது மிகவும் நல்லது. நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி நம்மளோட சேஃப்டியும் இதில் முக்கியமானது. ஃப்ளேமபிள் ரெஃப்ரிஜரண்ட்லாம் இருந்தது அப்படின்னாக்கா இங்கே ஃபயர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதே மாதிரி 410 ரெஃப்ரிஜரண்ட்டாக இருந்தது அப்படின்னா இதில் இருக்கிற POE ஆயில் அட்மாஸ்பியர் ஏரில் இருக்கிற மாய்ச்சரோட கலந்தது அப்படின்னாக்கா ஸோ நாளடைவில் அந்த யூனிட்டு ப்ராப்பராக ஒர்க் பண்ணாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். நம்ம எல்லோரும் பண்ணுற தப்பு என்ன அப்படின்னாக்கா பம்ப் டவுன் பண்ணும்பொழுது பை ஃபீலிங்லேயே பம்ப் டவுன் பண்ணிடுவோம். கம்ப்ரஸரோட சவுண்டு மாறினா ஆஃப் பண்ணுவோம். கண்டென்சரில் வர ஹீட்டை பேஸ் பண்ணியே நம்ம பம்ப் டவுன் பண்ணுவோம். ஸோ அப்போது இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இப்போ இருக்கிற இன்வெர்டர் டெக்னாலஜியில் இப்போ இருக்கிற எக்கோ ஃப்ரெண்ட்லி ரெஃப்ரிஜரண்ட்டில் பை ஃபீலிங்கில் பம்ப் டவுன் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிவிட்டு ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணி ப்ரொசீஜராக நம்ம பம்ப் டவுன் பண்ணும்பொழுது எந்த சிஸ்டத்துக்கும் பாதிப்பு இல்லாமல் நமக்கும் ஆக்சிடெண்ட் ஏற்படாமல் சுற்றுச்சூழலையும் நம்ம பாதுகாத்த மாதிரி இருக்கும். சரி, இப்போது எந்தெந்த யூனிட்லலாம் பம்ப் டவுன் பண்ணக்கூடாது அப்படின்னு பார்ப்போம். இதில் கவனமாக நம்ம ஏர் கண்டிஷ்னரில் கொடுக்கப்படுற அந்த 3 மீட்டர் 4 மீட்டர் பைப் மட்டும் கனெக்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னாக்கா நம்ம தைரியமாக பம்ப் டவுன் பண்ணலாம். சப்போஸ் ஒரு சில இடத்துல பைப்பு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துல நம்ம பம்ப் டவுன் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுறது மிகவும் நல்லது. ஏன் அப்படின்னாக்கா நம்ம புதுசாக ஏசி வாங்கும்பொழுது அவங்க இன்டோருக்கும் அவுட்டோருக்கும் ப்ளஸ் அவங்க கொடுக்குற பைப்புக்கு மட்டும்தான் கேஸ் சார்ஜிங் பண்ணி யூனிட்டு சேல் பண்ணுறாங்க. நம்ம வீடுகளில் ஃபிக்ஸ் பண்ணும்பொழுது இன்டோர் டு அவுட்டோரு பைப்பு எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம் அப்படின்னாக்கா நம்ம அடிஷ்னலாக ரெஃப்ரிஜரண்ட்டை சார்ஜ் பண்ணியிருப்போம். இந்த அடிஷ்னல் ரெஃப்ரிஜரண்ட்டை அந்த அவுட்டோர் கண்டென்சரில் சேவ் பண்ணுறதுக்கு இடம் இல்லை. இப்போ தயாரிக்கப்படுற ஏர் கண்டிஷ்னர் எல்லாமே எனர்ஜி எஃபிஷியன்சின்ட்டு ஸ்லிம் ஆக்கிட்டாங்க, ஸ்பேஸ் இல்லை. ஸோ அதனால் நம்ம போயிட்டு அந்த யூனிட்டை பக்காவாக ஒரு வாட்டி ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு பைப்பு எக்ஸஸாக இருந்ததுன்னா பம்ப் டவுன் பண்ணாதீங்க. ஸோ இந்த ஒரு சில சேஃப்டியும் இந்த ஒரு சில பாயிண்ட்ஸையும் ஃபாலோ பண்ணி ஏசியும் நல்லா இருக்கணும், நாமளும் நல்லா இருக்கணும். இது வரைக்கும் வீடியோவை கட் பண்ணாமல் பார்த்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. இந்த பதிவுக்கு புதுசாக யாராவது வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.